பொங்கல் மீனவன். நாங்கள் வந்துட்டு புயல்னால கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே மீன் பிடிக்க போகாமல் இருந்துட்டு இன்னைக்கு தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். வலையை கடலில், சங்கு வலையை கடலில் 10 நாளுமே வலை கடலுக்குள்ளே தான் கிடந்திருக்கு. இந்த புயல்னால நாங்கள் வலையை எடுக்க முடியல, கடலுக்குள்ளே நடந்திருக்கு. இன்னைக்கு 10 நாள் கழிச்சு நாங்கள் இந்த வலையை எடுக்க வந்திருக்கோம். இந்த வலையை இப்போ வந்து நாங்கள் கடலுக்குள்ளே உள்ள இந்த இரும்பு ராடு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எப்படின்னு சொல்லி, அந்த இரும்பு கம்பியை உள்ளே போட்டு அந்த வலையை, தண்ணிக்குள்ளே இருந்த வலையை நாங்கள் எடுத்துட்டோம். இந்த இடத்துல இப்போ கிளப்பிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி நீங்கள் கடலுக்குள்ளே ஓட்டி எப்படின்னா 10 நாள் கரெக்டாக எடுக்கிறீங்க, எப்படி பண்ணுறீங்க, எப்படின்னு உங்களால் கரெக்டாக கணிக்க முடியுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதையெல்லாம் பற்றி நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். எப்படின்னா ரொம்ப தெளிவாக நாங்கள் எப்படி கடலில் விட்டு எப்படி வலையை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக போடுறேன். இன்றைக்கி புயலில் வலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்துக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி இவ்வளோ நாள் கழிச்சு நாங்கள் வலையவே எடுக்கிறோம். வலை எப்படி இருக்குதுன்னு சொல்கிறதையும் இப்போ காமிக்க போகிறோம். எங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ லாபம் கிடச்சிச்சுன்னு சொல்கிறதையும் உங்களுக்கு காட்ட போகிறோம். வீடியோவை நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள், தெரிஞ்சுக்கிறீங்க. எப்போவுமே வலையை வந்துட்டு 2 பக்கமும் கல் போட்டிருப்போம், நீளமாக விட்டு போட்டிருப்போம். ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு நீளத்துக்கு விட்டு போட்டிருப்போம். அதை மடித்து விட்டுருப்போம். இப்போ இது வந்து இடையில குழுவிட்டு, இப்போ ஏதாவது ஒரு பகுதி கல் பக்கம் நம்ம குழுவினோம்னா கிளப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வலையை. ஏன்னா ஒரு பக்கம் கல் கிளம்புது, அந்த பக்கம் அதனால ஈஸியாக கிளம்பி வந்துடும். ஆனால் இந்த வலையை நீளம் விடும்போது நமக்கு அதில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுனா அடுத்து பக்கத்தில் விட்டுருக்க வலையில் கொழும்போது சென்ட்ரு வந்துடும். அப்போ இந்த சென்டரில் கொழுவும்போது அங்கிட்டு பொறுத்துக்கிட்டு இங்கிட்டு டைட்டாக பொறுத்துக்கிட்டு அப்படியே வலை உயர கிளம்பாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பிளங்கொண்டு தான் இழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த சம்பவம் தான் நடந்துருச்சு. நாங்கள் அந்த கொண்டி போட்டதில் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆகிட்டு கொஞ்சம் லாக்காக போயிடுச்சு அந்த வலை. அதோட இடையில உள்ள வலை கொழுவிருச்சு. இப்போ இதுவே நம்ம வலை தான். ஆனால் இனிமேல் இதை எடுத்து போட்டுட்டு மறுபடியும் கொழுவுறதுக்கு எப்படியும் 1/2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால் கிடச்சதை எப்படியாவது அதை வச்சு நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், இதை கிளப்பிட்டு ஒரு சைடு ஒரு மிதவல் கட்டி போட்டுட்டு ஒரு சைடு பிடிச்சி இழுப்போம். அப்புறம் கல் வந்ததுக்கப்புறம் அந்த மிதவலை பிடிச்சி எடுத்து நாங்கள் வாங்குவோம். இப்போ இதில் வந்துட்டு இந்த சம்பவத்தை காமிச்சிட்டு எப்படி சங்கு வருது அப்படின்னு சொல்கிறதையும் காமிச்சிட்டு உங்களுக்கு சங்குடைய விலை நாங்கள் எப்படி எவ்வளோக்கு விற்போம், இதில் எங்களுக்கு எவ்வளோக்கு இன்றைக்கி எவ்வளோ காசு கிடைக்கும், நாங்கள் வந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு எவ்வளோ கூலி கிடைக்கும் அப்படின்னு இன்றைக்கி நிறைய விஷயங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக விடை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறையா தெரியும். பாருங்கள், இப்போ வலை அங்கிட்டுக்குன்னு பொறுத்தனால இடையில அவுக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. அதனால் இதுக்குள்ளே நாங்கள் கயிறை வச்சு கட்டி அந்த மிதவலை தனியாக கடலுக்குள்ளே போட்டு வலையை நாங்கள் வெட்டி ஒரு பக்கத்தை வாங்க போகிறோம், ஒரு பக்கம் மிதவல் போட போகிறோம். பாருங்கள், இந்த மிதவல், இந்த காவின்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. காவி இது வந்து மிதக்கிறதுக்காண்டி போடுறது. இந்த வலையை வந்து நமக்கு அடையாளம் தெரியும், இந்த வலையை அது மிதத்தி பிடிச்சிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம இந்த வலையை வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இப்போ இது. பாருங்கள், இப்போ நாங்கள் அதை ஒரு பக்கம் கட்டிட்டோம், ஒரு பக்கம் வெட்டி விட்டுட்டு ஒரு பக்கத்தை அந்த மிதவலை தண்ணியில் தூக்கி போட்டு அந்த வெட்டின பக்கத்தை வாங்குவோம்ல.
கடல் சீற்றம். சீற்றம்னா கடல் புயலுனால கடல் சீற்றம் இதுகெல்லாம் காரணத்தினால வந்துக்கிட்டு கடலில் அந்த வலையில் வந்துட்டு எவ்வளோ கூலங்கள் கடலுக்குள்ளே உள்ள அந்த கூல குப்பைகள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இதை நாங்கள் இனிமேல் தெளிவு எடுக்கணும். இதை இப்போ நாங்கள் என்னால் எடுக்க முடியாது அவ்வளவுக்கு. இதில் கடலுக்குள்ளே உள்ள கல் எல்லாமே டோட்டலாக அதில் முறுக்கி அப்படி சுற்றிக்கிட்டு வரும். ஏன்னு கேட்டோம்னா புயலுக்கு கடலில் ரோலிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரியே இந்த கூலங்கள்லாம் சுற்றி எல்லாமே மாட்டி கிடக்குது பாருங்கள். கிளப்பிக்கிட்டு வெறும் வெட்ட மாதிரி அது ராஜா போட்டுக்கல அது
யாருக்கு? இந்த வெள்ளை எடுத்துட்டு வாருங்க. சங்கு தூக்குடா. மொத்தம் 3 சங்கு ஒரே இடத்துல. தம்பி என்ன பண்றான்னா சங்குடைய விலை பார்க்குறான். எவ்வளவுக்கு இன்னைக்கு சங்கு நாங்க பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது விலை பார்க்க போறான். ஏன்னா ஏற்கனவே சங்கு எந்த சங்கு எவ்வளவுக்கு விற்கணும் நாங்க தெளிவா சொல்லியிருப்போம். இன்னைக்கு நாங்க இதை இவ்வளவு நேரமா மறுபடியும் இன்னைக்கு பிரிச்சு இவ்வளவுக்கு விற்கணும்னு சொல்லி உங்களை கடுப்பேற்ற நினைக்க மாட்டோம். இது எவ்வளவுக்கு விற்கணும் மொத்தமா நாங்க சொல்லிடுவோம். நம்ம எவ்வளவுக்கு இன்னைக்கு புயலுக்கு அப்புறம் இன்னைக்கு மீன் பிடிக்க போய் சங்குக்கு வலை கடலில் போட்ட வலையா எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு எவ்வளவு கிடச்சிருக்குன்னா கிட்டத்தட்ட 10 நாள் கழிச்சு இன்னைக்கு கடல் போனால ஒரு 10,000 ரூபாய்க்கு சங்கு பிடிச்சிருக்கோம். இந்த சங்கு நிறைய சங்கு தான். நான் வெறும் சின்ன சங்கு. இந்த சங்குக்கெல்லாம் வெறும் 10 ரூபாவோட கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி வெறும் 10 ரூபா மதிக்கிற மாதிரி சங்குகளோட நிறைய கிடைக்கிறதுனால ஒரு 10,000 ரூபாய்க்கு விற்கும். இது எங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு 5 பேர் கடலுக்கு போயிருக்கோம். 5 பேர் கடலுக்கு போயிருக்கோம். அதில் வந்துட்டு டீசல் ஒரு 3000 ரூபா போயிருக்கு. 3000 ரூபா போனால் 7,000 ரூபா மிச்சம். 5 பேர் கடலுக்கு போயிருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா 7 பங்கு வைப்போம். 7 பங்குனா எப்படி 5 பேர் தானே போயிருக்கேன், ஏன் 7 பங்கு வைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா இப்போ 5 பேர் இருக்கோம்னா 5 பேருக்கு ஆளுக்கு ஒரு பங்கு. அப்புறம் இந்த போட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த போட்டுக்கு ஒரு பங்கு. இந்த கடலில் வலை சங்கு பிடிக்கிற வலை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பங்கு. ஏன்னா இந்த போட்டு அதுக்கு அடிக்கடி சேதமாக அதை பழுதுவாக்குறதுக்கு அதுக்கு ஒரு பகுதி காசு எடுத்து வச்சா தான் நம்ம பழுதுவாக்குறதுக்கு சரியாக இருக்குது. கடலில் வலை போடுறோம்ல, வலையும் சேதமாக அடிக்கடி நிறைய வலை சேதமாயிடும். அதனால அதுக்கு ஒரு பங்கு எடுத்து வச்சோம்னா தான் அதை சரி கட்ட முடியும். அதனால வலைக்கு ஒரு பங்கு, வள்ளத்துக்கு ஒரு பங்கு எடுத்து வச்சுட்டு மிச்சம் நாங்கள் ஆளுக்கு 1000 ரூபா 7,000 ரூபாவில் ஆளுக்கு 1000 ரூபா வந்திருக்கோம். இந்த வள்ளத்துக்கு வலைக்கும் ஒரு 2,000 ரூபா லாக்காக எடுத்து வச்சுருவோம். இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச வருமானம். இது வந்து நாங்கள் எங்கள் ஊரில் பார்க்குற ஸ்டைல் பங்கு பிரிக்கிறது. எப்படின்னா கடல் போகிறவங்களுடைய வருமானத்தை பிரிக்கிற மாடல் இது. இன்னும் நிறையா மாடல்களில் பிரிப்பாங்க. அதை நான் ஒரு நாள் ஒரு வீடியோவாகவே சொல்கிறேன். எங்கெங்கே எப்படி மீனவர்களுக்கு காசு கொடுப்பாங்க, எவ்வளோ எந்த மாதிரி வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதையும் சொல்கிறேன். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.